जय राधा माधव जय बिहारी जय राधा माधव जय बिहारी गोपी जन वल्लभा गिरिधर धारी जय गोपी जन वल्लभा गिरिधर धारी जय राधा माधव जय बिहारी यशोदानंदन व्रज जन रंजन यशोदानंदन व्रज जन रंजन यमुना धीरा वनचारी यमुना धीरा वनचारी जय राधा माधव जय बिहारी गोपी जन वल्लभा गिरिधर धारी जय गोपी जन वल्लभा गिरिधर धारी जय राधा माधव जय बिहारी जय राधा माधव जय बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितमेन तस्मै श्रीगुरवे नमः हे कृष्णा करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त काञ्चन गौरांगी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवते उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण एल्लोरुक्कुम हरे कृष्ण ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோ நம்ம வந்து ஒரு ரிவ்யூ வந்து பார்த்துட்டு இருக்கோம். நேற்று வந்து நீங்க வந்து அந்த கொஸ்டின்ஸ் பத்தி நீங்க வந்து நீங்க திருப்பி வந்து சொன்னீங்க. நான் எழுதிட்டுருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து வாட் இஸ் த அல்டிமேட் பெனிஃபிட் ஃபார் மேன்கைண்ட்? மாதாஜி தமிழ்ல சொல்ல மாட்டீங்களா? தமிழ்ல வந்து என்ன அப்படின்னா மனித சமுதாயத்திற்கு இறுதியான நன்மை என்ன? ரெண்டாவது வந்து ஃபர்ஸ்டோட ஆன்சர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1.2.6 to 7 ஆறாவது ஸ்லோகமா 7வது ஸ்லோகமா வந்துச்சு.
இரண்டாவது கேள்வி, வேதங்களின் சாரம் என்ன? சாராம்சம் சொல்றோம் இல்லையா, வேதங்களின் சாரம் என்ன? What is the essence of all scriptures? இந்த கேள்விக்கு அந்த ஃபர்ஸ்ட் சொன்ன இதுலயே இருக்கு, பிளஸ் 1.1.11 அதுல ஆன்சர். மூன்றாவது கேள்வி, என்ன காரணத்திற்காக பகவான் தேவகி வயிற்றில் தேவகியிடம் இருந்து பிறந்தார்? அவதரித்தார்னு போட்டுக்கலாம். இங்க பர்த் தான் கொடுத்துருக்கு. என்ன காரணத்திற்காக பகவான் தேவகியிடமிருந்து அவதரித்தார்? ஆன்சர் இதுக்கு ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4 இடத்துல இது கிடைக்கிறது. 1.8.35 ஆன்சர் 1.8.35. அப்புறம் 9.4.61 6 Mataji. இது மூன்றாவது கேள்வி. ஆன்சர்ஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆன்சர் எங்க கண்டுபிடிக்கணும்னு அதான் Mataji. 9.4.61 61st ஸ்லோகா. ஓகே Mataji. அடுத்தது 10.8.48ல இருந்து 50வது ஸ்லோகம் வரைக்கும் இதை பத்தி ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேதவியாசர் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் 10.33.37th ஸ்லோகா. 4வது கேள்வி, பகவானுடைய அது தமிழ்ல எப்படி சொல்றதுன்னு தெரியல. Describe the wonderful deeds of the Lord when he assumed the form of Brahma, Rudra for the purpose of creating, maintaining and destroying. பகவானுடைய அற்புதமான பகவானின் வைபவங்களை எவ்வாறு விளக்கலாம்? பகவானின் வைபவங்களை எவ்வாறு விளக்கலாம்? அது எதை பேஸ் பண்ணி அப்படின்னா கிரியேஷன். அடிப்படையை கிரியேஷன். கிரியேஷன்னால என்ன நடந்தது அப்படின்னு படைப்பா Mataji. எவ்வாறு படைத்தார்? எவ்வாறு படைத்தார்? ஆமா. அதனுடைய ஆன்சர் 1.2.32 to 33 ஸ்லோகஸ். 33வது ஸ்லோகம் வரைக்கும் இதனுடைய ஆன்சர். அடுத்தது 5வது கொஸ்டின் பகவானுடைய அவதரிப்பதுனால, இந்த ஜடபூமியில அவதரிப்பதுனால அவருடைய லீலைகள் பற்றி விவரிக்கவும் அப்படின்ட்டு அவங்க சௌனக ரிஷிகள், சௌனக முனிவர்கிட்ட ரிஷிகள்லாம் கேட்கிறாங்க. பகவானுடைய
அவதரிப்பு பகவானின் ஜடபூமியில அவதரிப்பின் லீலைகளை லீலைகளை கௌர்ணிக விவரிக்கிறோம். முனிவர்கள் எவ்வாறு அறிந்து கொண்டனர் அல்லது ஆமா. எப்படி கேட்டனர், எவ்வாறு கேட்டனர்? அது வந்து 1.3 அந்த ஹோல் இதுலயே வந்து இருக்கு, சாப்டர்லயே. 3வது கேண்டர்ல 3வது சாப்டர்ல இதெல்லாம் பத்தி கம்ப்ளீட்டா அதை பத்தி வந்து விவரிக்கிறார். 3வது சாப்டர்ல 3வது சாப்டர்ல இதனுடைய ஆன்சர் இருக்கு. ஓகே. 3வது கேண்டர்ல 3வது சாப்டர்ல இந்த ஆன்சர் கம்ப்ளீட்டா அந்த இது முழுக்கவே இருக்கு. அடுத்தது வந்து கடைசி கேள்வி வந்து பகவான் இந்த ஜடபூமியை விட்டு கிளம்பினவுடன் சனாதன தர்மம் எதில் நிலை பெற்றுள்ளது? பகவான் வைகுண்டத்திற்கு கிளம்பியவுடன் இந்த சனாதன தர்மம், இந்த மதம் அப்படின்னு வந்து போட்டுக்கலாம், ரிலிஜன் கேட்கிறாங்க. ரிலிஜன் வந்து எங்கே தஞ்சம் அடைந்தது? பகவத்கீதை பாகவதத்துல தஞ்சம் அடைந்திருக்கு. 1.3.43 ஆன்சர் வந்து 1.3.43. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. இப்ப வந்து நம்ம 15வது அத்தியாயம், நீங்க வந்து 15 அத்தியாயம் சொல்லுங்க, அதோட இது சாராம்சம் சொல்லுங்க. யார் சொல்ல போறேன்? யாராவது சொல்லுங்க. மத்தவங்க வந்து ஆட் பாயிண்ட்ஸ் ஏதாவது இருந்தா ஆட் பண்ணுங்க. யார் சொல்ல போறீங்க? ஆண்டவர்கள் வந்து கரெக்டான சமயத்துல அவங்க வந்து வீடு திருப்புறாங்க. கரெக்டான சமயத்துல இன்னும் சொல்லுவாங்க இல்லையா, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தான்னா என்னோட மான மரியாதை எல்லாமே போயிருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி எல்லாம் போகாம அவரு வந்து நான் இன்னும் நான் வந்து இந்த ஜடபூமியில நாங்கெல்லாம் இந்த பாண்டவர்கள்லாம் இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப வந்து அவதிக்குள்ளாயிருப்பாங்க. அதனால என்ன சீக்கிரமா எடுத்துன்னு போயிடு பகவானே அப்படின்ட்டு கேக்குறாங்க இல்லையா, அந்த இதுக்குதான். என்ன ஆச்சு? என்ன யுதிஷ்டர் இவர்கள் எல்லாரையும் கேட்டதுக்கு அப்புறம் இவெல்லாம் போறா காட்டுக்கு இருக்கா, அவரு நம்ம மட்டும் இருந்தீங்கன்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டார். அவர் பின்னாடியே தம்பிமார்களும் பின்னாடி ஏறி ஏறி போயிட்டே இருக்கா காட்டுக்கு. பகவான் வந்து அர்ஜுனன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அர்ஜுனன் வந்து ரீகால் பண்றாரு பகவான் தன் கூட எப்படி எல்லாம் இருந்தாரு, அதெல்லாம் வந்து அவருடைய லெமெண்டேஷன் சொல்லுவாங்க. அவரோட புலம்ப ஆரம்பிச்சுட்டாரு. பகவான் இந்த இடத்துல இல்லை அப்படின்னோட அவருக்கு ரொம்ப வருத்தமா போயிடுது. கிருஷ்ணரோட நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன். யாரை விட்டு நாம் பிரிந்தோல் நம் உடல் ஜடமாக போவிடுமோ அதை போல நான் அவரை இழந்ததுனால வந்து நான் வந்து ஒரு ஜடத்துக்கு சமமா நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டு அப்புறம் என்ன பண்றாங்க, இதெல்லாம் இந்த டேட் எல்லாம் அவர் நினைச்சு பாக்குறாரு. அவர் நமக்கு தேரெல்லாம் ஓட்டினாரு, இவ்வளவு நண்பரா இருந்தாரு, அப்புறம் எல்லாத்தையுமே அவரோட இருந்த இதெல்லாம் நினைவுபடுத்தி சொல்லிட்டு என்னை தனியா விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்ட்டு அவர் ரொம்ப அவருடைய சக்தி எல்லாம், அத கிருஷ்ணன் போனாலும் இவருடைய சக்தி எல்லாமே போய் உடல் வந்து சூனியமாயி எல்லாமே அவர் இழந்தாப்படி ஒரு நிலைக்கு வந்துட்டாரு. அப்புறம் அது முதல்ல இருந்து அவர் என்னென்ன இதுல இருந்து அவர் வந்தாரு, அதாவது எங்கெல்லாம் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணாரு, என்னென்ன ஹெல்ப் பண்ணாரு அப்படின்ட்டு எல்லாமும் நினைச்சு பாக்குறாரு. அவரு அந்த இது இவருக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் அந்த சுயவரத்துல எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாரு இல்லைங்களா, ராஜனுடைய சுயம்பரத்துல கூட அவர் என்ன சொல்றாரு, உங்களுடைய கருணை இருந்ததுனாலதான் என்னால அந்த அம்பை எடுத்து எய்து திரௌபதியை வந்து நான் மணக்க முடிஞ்சது. நீங்க இல்ல அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல நான் வெறும் ஒரு இதுதான், அதாவது எதுவுமே இல்லாத ஒரு ஜடமாட்டம் தான். நீங்க எங்க கூடவே ஏன் சொல்லணும், இந்த சமயத்துல ஏன் சொல்லணும்? நினைச்சு பாக்குறாரு. நினைச்சு பாக்குறது மாத்திரம் இல்ல, ஏன் அப்படின்னா அவங்க எல்லாரும் கிருஷ்ணர் இழந்தது ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவரால் இல்லாம நம்ம இருக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க.
அது என்ன அப்படின்னா பகவான் கிளம்பி போயிட்ட அப்புறம் அவரு வந்து அம்பை எய்துறது கூட அந்த எது வந்து நினைச்சு அம்பை எய்துறாரோ அதெல்லாம் கூட இது பண்ண முடியல அவரால. அப்பதான் அவர் நினைச்சு பாக்குறாரு அவரு, நான் இதனால கிருஷ்ணர் கிளம்பி போயிட்டாரு, அதனாலதான் இந்த மாதிரி என்னால நினைச்ச நேரத்துல என்னால அம்பை எழுத முடியறது இல்ல. சோ பகவான் கிளம்பி போயிட்டாருனால அதனாலதான் வந்து பக்கத்துல இல்லங்கிற அந்த வருத்தம் அவருக்கு ரொம்ப மேலும். அதனாலதான் அந்த குறிப்பாத்து அந்த மீனை இது போடும்போது தடுமாறுறாரு கொஞ்சம். அப்புறம் ராஜசே இடத்துக்கெல்லாம் அவர் ஹெல்ப் பண்ணி அப்புறம் அந்த பாஞ்சாலியோட இதெல்லாம் பிரிச்சு எடுப்பாங்க இல்லையா, அப்ப வந்து இவர் ஹெல்ப் பண்ணாரு இல்லையா, அந்த சாரி எல்லாம் கொடுத்து அதெல்லாமும் அவரு நினைச்சு பாக்குறாரு, யாரும் செய்யாதப்போ அவர் நமக்கு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சிவபெருமானோட இவர் போர் புரிகிறாரு இல்லையா, அந்த அதாவது இமயமலையின் மகளாக வந்து திருப்திப்படுத்தி சிவபெருமானை கல்யாணம் பண்றாங்க இல்லையா, அதெல்லாமும் சொர்க்கலோகத்துக்கு அதாவது இவர் வந்து சிவபெருமான் புரிந்த போரில் அவரையும் இமயமலையான மகளான அவரது மனைவியும் என்னால் திருப்திப்படுத்த முடிஞ்சது, இவரால் தான் என்னால முடிஞ்சது. அப்புறம் இவர் சொர்க்கலோகத்துல கொஞ்ச நாள் இருந்தாரு, அது இல்லாம யோசிச்சு பார்க்காரு. அதாவது இந்த கௌரவர்கள் படைபலம் வந்து அந்த சூழ்நிலை கொண்ட அவ்வளவு காட்சி அளித்தது. அந்த இதுல இருந்தாரு இல்லைங்களா, அந்த போருக்கு நடுவுல நின்னாரு இல்ல, ரெண்டாவது அத்தியாயத்துல அந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடுவுல. அப்ப வந்து அவங்க படை வந்து சமுத்திரம் போல இருந்தது, அவ்வளவு இதா இருந்த இதையும் கூட அவங்க ஜெயிச்சு நம்மளை கொண்டு வந்தாலும் இவருடைய துணையினால்தான் என்னால வர முடிஞ்சது அப்படின்ட்டு அவர் சொன்ன அந்த பகவத்கீதை இதெல்லாமும் கொஞ்சம் நினைச்சு பாக்குறாரு எல்லாத்தையும். அப்புறம் அந்த இது விஸ்வரூப யாகத்துல வந்து அவங்க அந்த முடியெல்லாம் நல்லா கட்டிக்கிட்டு சொல்லியாச்சு. அப்புறம் அந்த பீஷ்மர் துரோணர் அந்த இவர் வந்து இந்த விஸ்வரூப தரிசனம் காட்டுறாரு இல்லைங்களா, நீ ஒண்ணும் பண்ணல, நான் முன்னாடியே எல்லாம் செஞ்சதுதான், அது நீ வந்து பின்னாடி ஒரு கருவியாதான் நீ செயல்படுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த செகண்ட் சாப்டர்ல இவர் எல்லாம் சொல்றாரு. அதுக்கப்புறம் அதாவது இவர் வந்து ஒரு தடவை போறப்போ இவரை கொல்ல வர்றாங்க. அப்போ அந்த இந்த தண்ணி கொண்டு வரதுக்காக கீழே இறங்கப்புறம் எதிரிகள் வந்து அது அலட்சியமா இருந்தாங்க. இவருடைய கருணையினால மாத்திரமே என்னுடைய உயிரெல்லாம் அப்ப நிறைய தாட்டி இவர் காப்பாத்தி விட்டுருக்காரு, அவங்க கிட்ட இருந்து கௌரவ வீரர்களிடமிருந்து என்ன காப்பாத்திருக்காரு. அதாவது நீ வந்து என்னுடைய மனசு ரொம்ப தொட்டு எனக்கு எல்லாம் நீ பண்ண, உன்னுடைய நினைக்கிறப்போ இதயம் எல்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் முடிஞ்ச உடனே என்ன ஆகுது, என்ன டிசைட் பண்றாரு, இப்போ நம்ம கிளம்பி போகணும், கிளம்பணும், அதனால நம்ம களி வர ஆரம்பிச்சுடுது, அதனால நம்ம என்ன பண்ணணும், எதுவம்சமே அவர் முடிவுக்கு கொண்டு வர்றாரு. அதனால இனிமேல் இருக்கிறதுக்கு ஒண்ணு இது ஆகாது, நம்மளும் துறவரம் கொண்டு போயிடலாம் நம்ம அப்படின்ட்டு பரீட்சத்துக்கு இது பண்ணிட்டு அவர் கிளம்புறாரு. ஆமா, பரீட்சைக்கு வந்து இது பண்ண முடி சூட்டிட்டு அங்க வந்து கிளம்புறாரு. அது யார நினைச்சு அப்படின்னா பகவானை நினைச்சுட்டு. அப்ப வந்து எந்த செய்தியை வந்து கேக்குறாங்க அவங்க, இந்த இதெல்லாம் 15வது அத்தியாயத்துல தான் அவங்க வந்து விதுரரும் இந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்து அவங்களுக்கு வந்து. அடுத்தது வந்து 15 வந்து ஒரு 2 கேள்வி கேட்கிறேன். இங்க வந்து அஷ்டவக்கர முனியை பத்தி வந்து சொல்றாங்க. அஷ்டவக்கர முனி வந்து அவருடைய உடம்பு வந்து எத்தனை வளைவுகளாக இருக்கு? 8 வளைவுகள். கலியுகம் வந்துருச்சுன்னு இவருக்கு தெரிஞ்சு போச்சு யுதிஷ்டருக்கு. ரொம்ப தீய இதெல்லாம் வந்துருச்சு, மக்கள் வந்து தீய பழக்கங்களுக்கு அடிமை ஆயிட்டாங்க, இனிமே நம்ம இங்க இருக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அவங்களுக்கு பின்னாடியே பாண்டவர்கள் எல்லாம் இவருக்கு தர்மருக்கு பின்னாடி கிளம்பி போயிடுறாங்க. எல்லாம் அவங்களுடைய ட்ரெஸ் அந்த அரச ட்ரெஸ் எல்லாம் எடுத்துடுறாங்க, நகைகள்லாம் கழட்டி போட்டுடுறாங்க, அதெல்லாம் பண்ணிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. மாதாஜி, ஓகே. சோ விதுரர் வந்து திரும்பி எங்க போறாரு? அவரு இந்த ஜட உலகத்தை மறைஞ்சு வேற எங்க போறாரு?
தீர்த்த யாத்திரை போறாரு. யம அதிபதி இல்லையே அவர், அவரோட கிங்டம் யாத்திரை போறாரு. போறாரு. தீர்த்தமா இல்லம்மா, தீர்த்தத்துல முடிஞ்சுதானே வர்றாரு அவரு. ஆமா ஆமா தீர்த்தத்துல இல்ல, முடிஞ்சுதான் அவரோட வர்றாரு. கிங்டம் இவங்க எல்லாம் போறாரு. கிளம்பும் போது அவருக்கு என்ன வேலை? அவரு வந்து இருக்க மாட்டாரு. இவரு அவரோட பரீட்சித் கிங்டம் மகாராஜா போறாரு. வந்து யமராஜா அவரை மகாராஜாவை வந்து பரீட்சித்தை வந்து மகாராஜா ஆகிட்ட அப்புறம் இவங்க எல்லாருமே கிளம்புறாங்க. கிளம்பும் போது யுதிஷ்டர் போகும்போது பின்னாடி அவங்க தம்பிமார்கள்லாம் வந்து கிளம்பிடுறாங்க. அப்ப வந்து விதுரர் வந்து எங்க போறாரு? திருலோகம் அவரோட போறாரா? ஒரே நிமிஷம். விதுரர் எங்க போறாரு? கோலோகா போறாரா? வைகுண்டம் போறாரா? பிரம்மலோகம் போறாரா? பித்ருலோகம் போறாரா? மாதாஜி பித்ருலோகம் போறாரு மாதாஜி. அவரு பித்ருலோகம் தான் போறாரு. அதான் கேக்குறாங்க, எந்த லோகம் போறாரு? பித்ருலோகத்துக்கு போறாரு அவரு. போறாங்க. திரௌபதியும் சுபத்ரையும் எங்க இருக்காங்க? அவங்க 2 பேரும் அவங்க ஹஸ்பண்டோடயே போயிடுறாங்க மாதாஜி. திரௌபதியும் இவங்களும் வந்து எங்க இருக்காங்க அப்படின்னா ஹஸ்பண்டோடய கிளம்பி போயிடுறாங்க. ஓகே, அடுத்தது வந்து போயிடுறாங்க. ஓகே, அடுத்தது வந்து 16 பரீட்சித் மகாராஜ் எப்படி வந்து எதிர்கொள்கின்றார்? அர்ஜுனன் கூட பகவான் வந்து ரொம்ப க்ளோஸா இருந்தது, அது சாரதியா இருந்தது, நண்பனா இருந்தது, காவலனா இருந்தது. 16 மத்தாஜி, 16வது அத்தியாயம், 16வது அத்தியாயத்துல பரீட்சித் பத்தி நம்ம பரீட்சித் வந்து இதையெல்லாம் சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படுவாரு. ஜெயமே ஜெயம் அவங்களுடைய ஒரு காலமாடு பண்ணிட்டு 4 புத்திரர்களை அவர் இது பண்றாரு. அவங்களுக்கு மத்தாஜி இப்ப அதெல்லாம் நீங்க கன்சிட் போயிட்டீங்க. ஜனமே ஜெயன்ன்றது பரீட்சித் மகாராஜாவோட ஐயன். இப்ப வந்து பரீட்சித் வந்து எப்படி வந்து கலிய வந்து வரவேற்கின்றார்? ஒரு ராஜாவை வரவேற்பதை போல அந்த கலியை வந்து ரொம்பவுமே சந்தோஷமா வரவேற்று, அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த கலி எங்கெங்க இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான இடங்களையும் அவர் சொல்றாரு. எப்படி ஏன் கொடுக்குறாரு? அது என்ன, யார பாக்குறாரு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. ஒரு மனுஷன் வந்து மாடு கரெக்ட் சொல்லுங்க. அது வந்து இவருடைய ஆட்சியில இந்த மாதிரி அநியாயமா ஏன் நீ அடுக்கிற என்ன சமாச்சாரம் கேட்கும் போதா அவர் ஒரு கலி புருஷன்றது தீர்மானத்துக்கு வந்து அவர் வந்து கேட்குற, நான் எங்க இருக்கிறது, எனக்கு இடம் இல்லையே அப்படின்னு கேட்கும் போது தான் அவர் சில இடத்தெல்லாம் சொல்றாரு. ஃபைனலா வந்து நகையில போய் இருந்துடு, நகை தான் வந்து எல்லாம் விரும்புறாங்கன்றது கடைசியில அவரு கேட்கறாருன்னு நினைக்கிற மாதாஜி. ஆமா, கரெக்ட் நீங்க வந்து சொல்றது. சோ அந்த பசு வந்து மொத்த கால்ல வந்து நின்றுட்டு இருக்குது. சோ அந்த கால் தான் வந்து தர்மம் அப்படின்ட்டு வந்து தர்மம். எங்க ஒன்னா இங்க எப்படி அவருக்கு வந்து தெரிஞ்சுது அப்படின்னா, அவர் எல்லா இடத்துலயும் வந்து டூர் போயிட்டு இருக்காரு. அந்த காலத்துல வந்து மன்னர்கள்லாம் வந்து ஒரே இடத்துல நிக்க அவங்களுடைய இதுல மகரம் இருக்க மாட்டாங்க. ஊர் முழுக்க போயிட்டு வருவோம். எதுக்கு போறாங்க அப்படின்னா, ஜனங்கள்லாம் வந்து க்ஷேமமா இருக்காங்களா அப்படின்னு பாக்குறதுக்காக அவர் வந்து போவாரு. சோ அப்ப போயிட்டு இருக்கும் போதுதான் இந்த இதை வந்து இந்த கோரமான ஒரு காட்சியை வந்து பாக்குறாரு. ஒருத்தர் வந்து பசுவை போட்டு அடின்னு அடிச்சுட்டு இருக்காரு. அந்த பசு வந்து ரொம்ப அப்படியே தாங்கொண்ட ரொம்பவே வந்து அழுது மன்னர் வரும்போது அது வந்து சொல்றது எதனால அப்படின்னு போட்டு இந்த மாதிரி ஆயிருக்கு. அந்த அந்த யார் அடிச்சானோ அவனுக்கு சொல்ல போது அவன் வந்து சொல்றான், நான் எங்க இருக்குது அப்படின்னு கேட்கும் போதுதான் இதெல்லாம் வந்து அப்ப வந்து என்ன புரியறது அவருக்கு, பரீட்சித் மகாராஜாக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்க தாத்தா இருக்கும் போதே இது போல ஒரு சூழ்நிலை வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க போறாங்க. அது பிறகு அவங்க பேரை வந்து ரொம்ப வருஷ காலம் இது ஆண்டாருல்ல, கடைசி நேரத்தில் தான் அவர் வந்து நடிப்புருஷம் வராரு. அந்த இடத்துல எனக்கு கருத்து புரியல. எனக்கு கலிபுருஷன் வந்து கடைசியா தான் வர்றாரு அவரு. சோ அதுக்கு முன்னாடி வந்து யார் எதை பத்தி எல்லாம் வந்து சொல்றாங்க? சுத்த கோஸ்வாமி மரணத்தை பற்றி, மரணம் அந்த இல்ல பரீட்சித் மகாராஜ் எப்படி எல்லாம் ஆண்டாருன்றது சொல்றாங்க. அவர் எப்படி ஆண்டாரு அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. இல்ல ஏன் வந்து திடீர்னு வந்து கலியை வந்து பனிஷ் பண்ணணும்? அவர் நல்ல ஆட்சி புரிஞ்சுன்றார் இல்லையா, எல்லாருமே வந்து ரொம்ப க்ஷேமமா இருந்திருந்தாங்க. மாதாஜி நான் சொல்லலாமா மாதாஜி? சொல்லுங்க. அதாவது இவரு பரீட்சித்து நாட்டுல வலம் வர்றாரு.
வரும் பொழுது இந்த ஒரு ஆள் மட்டும் கருப்பா டிஃபரெண்டா இருந்தாரு. ஒரு நாட்டுல ஒரு பிரஜை கூட கஷ்டப்படக்கூடாது. அப்ப இவன் வந்து அந்த மாட தர்ம எல்லாம் அந்த 4 நீதிகளையும் அந்த மாட்டை போட்டு அடிக்கிறான். அப்ப இவன் எதுக்காகன்னு சொல்லி விவரம் கேட்ட பொழுது, அப்ப அவனும் நம் நாட்டுல ஒரு பிரஜை தான், அவனையும் அவன் கெட்டவனா இருந்தாலும் அவனுக்கும் நம்ம வந்து ஒரு நல்லதை செய்யணும் அப்படின்னு நினைச்சுதான் அவர் வந்து அவருக்கு ஒரு தங்குவதற்கு ஒரு இடம் கேட்கிறாரு. அப்ப நாட்டுல எல்லாம் சுபிக்ஷமா இருக்கு, அவன் தங்குவதற்கு இடமே இல்லை. அப்பதான் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த இடங்கள்ல அப்ப இந்த குடி இதெல்லாம் அந்த நாட்டுல இல்லவே இல்லை. அப்ப அதுக்கு மேல எங்க இருக்கிறதுன்னு அவன் கேட்கும் பொழுது, தங்கம் எல்லாரும் இருக்கும், தங்கம் அந்த இடத்துல நீ தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு பர்மிஷன் கொடுக்குறாரு. அதாவது பேராசை இருக்கும் இடம், அதாவது தங்கம் இன்னும் சேர்க்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுவாங்களாம். அதனால தங்க இடத்துக்கு போனீங்கன்னா இதெல்லாம் எல்லாரும் பேராசையா இருப்பாங்க, அந்த இடத்துல நீ போய்க்கோன்னு சொல்லிடுறாரு. மாதாஜி, இந்த இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அந்த பரீட்சித்து மகாராஜனுடைய அரசாட்சி அவ்வளவு நல்ல முறையிலையும் நாடு செழுமையான முறையில இருந்ததையும் அதாவது நீதிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா ஆட்சி புரிந்தாருங்கிறத நம்ம அந்த இந்த அவருடைய அரசாட்சியினுடைய முறையை பத்தி எல்லாம் அழகா விவரிச்சிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து டூர் போகும்போது யார பத்தி எல்லாம் அவர் கேள்விப்பட்டார்? அப்படியே எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்காரு அவர் பரீட்சித் மகாராஜ். யார பத்தி நிறைய வந்து கேட்டார்? என்ன மாதாஜி, யார பத்தி நிறைய வந்து கேள்விப்பட்டார் அவர்? யுதிஷ்ட மகாராஜனை பத்தி, தன்னை யுதிஷ்டர், அப்புறம் வந்து அர்ஜுனன். மிகவும் அது ரொம்ப வந்து எல்லாராலையும் பேசப்படும் ஒரு இதுவாக அவர் வந்து அதை உணர்றாரு. அவ்வளவு சிறப்பா அவங்க ஆட்சி செய்தாங்க அப்படிங்கறத அவர் உணர்றாரு. இதை பத்தி இதுதான் வந்து சொல்றது. நம்ம போகும்போது நம்ம அப்பா இல்ல அப்படின்னும் போது அப்பா நம்ம அவர் எங்கெல்லாம் இருந்தாரோ அந்த கிட்ட போகும்போது அப்பாவை பத்தி நம்மளுக்கு வந்து சொல்லும் போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப அருமையா பெருமையா ஜாஸ்தியும் இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் வந்து பரீட்சித் மகாராஜுக்கு வந்து எவ்வளவு பேரும் புகழும் பெற்ற அந்த தாத்தாவோட இதெல்லாம் வந்து நாமளும் வந்து நல்லபடியா ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்குமா அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து போறாரு. அவரு அதை பார்க்கும்போது அவரு ரொம்பவே வந்து பெருமையா இருந்தது. அது டிவோஷன் எதனால அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லுவாங்க. பகவான் கிட்ட வந்து ரொம்ப வந்து பக்தி வந்து ஜாஸ்தியா இருந்தது தாத்தா மார்கே கிட்ட எல்லாம். அதனால வந்து எப்போதும் வந்து அவருடைய யாருக்கு குடை கீழே வந்தாங்க அப்படின்னா பகவானுக்கு குடை கீழே வந்தாங்க. சோ இதுல இருந்து நம்மளுக்கு வந்து இந்த 16வது அத்தியாயத்தில் நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, வந்து ஒரு அரசனாக இருக்கக்கூடியவன் வந்து வெறும் வந்து நாட்டை பாதுகாக்கிறது மாத்திரம் இல்லை, அந்த நாட்டை வந்து தான் மாத்திரம் பாதுகாக்க முடியாது பகவானுடைய துணை இல்லாம. அதுக்கு வந்து நம்மளுக்கு நிச்சயம் வந்து யாருடைய சிந்தனை ஜாஸ்தி வேணும் அப்படின்னா கடவுளுடைய பக்தி வந்து அந்த சிந்தனை வந்து நம்மளுக்கு இருந்தாதான் வந்து அவருடைய துணையினால்தான் நம்மளால வந்து எல்லாமே வந்து பண்ண முடியும். எப்படி வந்து அர்ஜுனன் வந்து போர்ல வந்து பகவானுடைய துணை இல்லாம அவரால் எதுவுமே வந்து பண்ண முடியலையோ, அதே மாதிரி வந்து ஒரு அரசாட்சி அப்படின்றது வந்து பகவானுடைய அங்க வந்து பிரத்யட்சமா எது இருக்கணும் அப்படின்னா பகவான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து பகவானுக்கு தான் நம்ம வந்து இந்த டிவோஷன் தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் பகவானுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லணும். நம்ம எனக்கு நீ இந்த ராஜ்யத்தை எனக்கு நீ கொடுத்துருக்க அப்படின்னு நன்றி சொல்லி அவருடைய கைடன்ஸ்ல நம்ம வந்து அரசாட்சி புரியணும் அப்படின்றதுதான் இந்த 16வது அத்தியாயம் மூலமா நம்மளுக்கு வந்து தெரியும். அடுத்தது வந்து 17வது அத்தியாயத்துக்கு நம்ம 16வது அத்தியாயத்துல பரீட்சித் மகாராஜன் வந்து யாருடைய பெண்ணை மணந்தார்? சாரி, பரீட்சித் மகாராஜா married the daughter of King Uttara and had how many sons? எவ்வளவு பசங்க இருந்தது? 4 பசங்க. Four sons. 4 பேரு. இப்ப வந்து the son of Parikshit decided to perform the sarpa யக்ஞம் வந்து ஒரு பையன் வந்து பரீட்சித் மகாராஜாவோட ஒரு பையன் வந்து சர்ப்ப யக்ஞம் வந்து யாரை வந்து இது பண்றதுக்காக அப்போ இல்ல இப்ப வந்து இவருக்கு வந்து சாபம் கொடுத்துடுறாங்க இல்லையா பரீட்சித் மகாராஜாக்கு.
சோ அதுக்கு வந்து அந்த எந்த பையன் வந்து அத வந்து இந்த மாதிரி என்ன அநியாயமா என் அப்பா பேர்ல வந்து இந்த மாதிரி ஒரு சாபத்தை வந்து கொடுத்துட்டானே, அதனால அந்த சர்ப்ப யஜ்ஞம் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து ரிங்கியோட மகன். எந்த பையன்? ரிங்கியோட மகன். எந்த பையன் வந்து இவருடைய பரீட்சித் மகாரோட எந்த பையன், 4 பையன் சொல்றோம் இல்லையா, அந்த எந்த பையன் வந்து அந்த யஜ்ஞத்தை பண்ணணும்னு முடிவு பண்ண? ஜனமேஜயன். ஜனமேஜயன் தான் வந்து முடிவு பண்ணாங்க. அவருக்கு வந்து எத்தனை பசங்க அப்படின்னா 4 பசங்க. ஒண்ணு வந்து ஜனமேஜயன், இன்னொன்னு வந்து தியானாத்திகா, இன்னொன்னு வந்து சங்கு கர்ணா, இன்னொன்னு வந்து பீமசேனா. பீமசேனா இல்ல, பீமசேனா வந்து தன்னுடைய தாத்தாவன். 4 பசங்கள்ல ஜனமேஜயன் தான் வந்து. சொல்லுங்க மாதாஜி. ஜனமேஜயன், ஜனமேஜயன், ஞானாத்திகா, அது வந்து இங்கிலீஷ்ல வந்து நாத்தானிகா அப்படின்னு வருது. அப்புறம் மாதாஜி சங்கு கர்ணா, பீமசேனா கூட கொடுத்துருக்கமா. பீமசேனா மகாராஜ் பரீட்சித்தோட இது வந்து தேர் வந்து எந்த குதிரையால பூட்டப்பட்டது? வெள்ளை குதிரையா, கருப்பு குதிரையா, பிளாக் அண்ட் ஒயிட் குதிரையா? ஒயிட் ஹார்சஸ் மார்க்ட் வித் அந்த கொடியோட சைன் வந்து என்ன அப்படின்னா சிங்கத்தோட சிங்கக்கொடி. தர்மம் வந்து தர்மம் வந்து எது மூலம் எந்த வடிவத்துல வந்து நடமாடிட்டு இருந்தது? தர்மம் எருது புல். ஆமா, எருது. தர்மம் வந்து எருது வடிவில நடமாடிட்டு. அப்புறம் வந்து இந்த மதம் வந்து கலியுகத்துல வந்து எதுவாக குறைப்பாங்க, எப்படி குறைக்கப்பட்டது, எந்த அளவுல வந்து குறைக்கப்பட்டது? மதம் தான் வந்து அந்த புல்லுன்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை கால்ல இருந்தது? ஒத்த கால் அப்படின்னா அது என்ன சொல்லுவோம்? கால் பகுதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? மொத்தம் வந்து எருது வந்து 1, அதுல 3 கால் போயிடுது, 3/4 போயிடுது. மதம் வந்து எத்தனை பகுதியில இருந்தது அப்படின்னா கால் பகுதியில தான் இருந்தது. அப்ப இப்ப 17வது அத்தியாயம் பண்ணலாம். 17ல பனிஷ்மெண்ட், என்ன பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு? பனிஷ்மெண்ட் அண்ட் ரிவார்ட் ஆஃப் கலி. பனிஷ்மெண்ட்டும் கொடுக்குறாரு, அட் சேம் டைம் வந்து வெகுமதியும் வந்து கொடுக்குறாரு. வெகுமதி வந்து தங்கம் இருக்கிற இடத்துல நீ போய் இருக்கலாம்னு சொல்றாரு. அதுதான் அவர் கொடுக்குற வெகுமதி. பனிஷ்மெண்ட் என்ன சொல்றாரு அவரு? இவரு பரீட்சித் மகாராஜா என்ன சொல்றாரு? 4 இடத்துல இருந்துக்கலாம்னு சொல்றாரு. அவர் வந்து இல்ல அவர் என்ன சொல்றாரு? பார்த்த உடனே அடின்னு அந்த கருப்பான ஆள் வந்து அந்த எருதையும் பசையும் போட்டு அடிக்கிறத பார்த்த உடனே கலி வந்து சொல்றாரு, சோ இந்த மாதிரி வேலை எல்லாம் நீ வச்சுக்காது. த்ரெட்டனிங். அவர் வந்து என்ன கொடுக்குறாரு அப்படின்னா அச்சுறுத்துகின்றார். இந்த மாதிரியான பசுமையும் எருதியும் வந்து துன்புறுத்தக்கூடிய வேலையை நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா இந்த பசுவையும் எருதியும் வந்து சமாதானப்படுத்தும் போது அது ரெண்டும் என்ன சொல்றது அப்படின்னா எங்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்து நேர்ந்துட்டு பரீட்சித் மகாராஜ் சொல்றாரு. என்ன முடிவு பண்ணாரு? இந்த மாதிரிலாம் எங்களுக்கு துன்புறுத்தினாங்க அப்படின்ட்டு இந்த எருதும் பசுவும் வந்து சொன்ன உடனே அவர் என்ன முடிவு பண்ணாரு? எப்படியாவது இந்த கலிய ஒழிச்சு கட்டணும் அப்படின்ட்டு டிசைடட் டு கில் கலி அப்படின்னாங்க. இதெல்லாம் வந்து அந்த கலியை வந்து ஒழிச்சு கட்ட முடியுமா அப்படின்னு. ஏன்னா கலியை அமைச்சதே வந்து பகவான் தான் அமைச்சார். சோ பார்த்தா பகவானுக்கு அதனால தான் வந்து இந்த ஒரு இதை வந்து கொண்டுட்டாரு. இந்த ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைய பரீட்சித் மகாராஜாக்கு அவர் என்ன சொல்ல வர்றாரு?
பரீட்சித் decided to kill கலி. கலி வந்து என்ன பண்றாரு, நான் வந்து நீ இந்த மாதிரி எல்லாம் நீ தொடர்ந்து நீ வந்து இந்த மாதிரி துன்புறுத்திட்டே இருந்த அப்படின்னா நான் உன்னை கொன்னுடுவேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. உடனே என்ன பண்றாரு கலி, ஹலோ, கலி என்ன பண்றாரு, உடனே வந்து சரண்டர் பண்ணிடுறாரு இல்லையா. அப்புறம் நான் சாரி இங்க என்ன leave மன்னிச்சிடுங்க. பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இடம் கேக்குறேன். என்னன்னு பாரு. எனக்கு வந்து நீங்க வந்து எனக்கும் வந்து நானும் உங்ககிட்ட வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டேன். அதனாலதான் அவர் வந்து என்ன பண்றாரு, பரீட்சித் மகாராஜ் என்ன பண்றாரு, தஞ்சம் அடைஞ்சிட்டனால அவர் என்ன பண்றாரு, அவருக்கு வந்து ஒரு நற்கதியை கொடுக்கணும். யாரெல்லாம் வந்து தஞ்சம் அடைகின்றார்களோ அவங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து கருணை மழை பொழியப்படும் அப்படிங்கிறது இங்க வந்து இது எவ்வளவுதான் மோசமான இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கருணையாக இருக்கணும் அப்படின்றதுனால உடனே என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் வந்து பனிஷ் பண்ணணும்னு நினைச்சாரு. அதுக்கு அடுத்தது வந்து வெகுமதி கொடுக்குறாரு. சோ இந்த மாதிரிலாம் நீ பண்ணின அப்படின்னா உன்னை கொண்டுடுவேன். இல்ல நான் வந்து உங்ககிட்ட வந்து சரணாகதி அடையிறேன் அப்படின்ட்டு சரணாகதி அடைஞ்ச உடனே மன்னிச்சிடுறாரு. மன்னிச்சுட்டுதான் வெகுமதி கொடுக்குறாரு. வெகுமதி கொடுக்குறாரு, தங்கத்துக்கிட்ட போய் பாத்துக்கோங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் பக்தர்கள் சரணாகதி அடைந்தா கடவுள் நிச்சயம் மன்னித்து விடுவார். ஆமாமா, கடவுளின் மாத்திரம் இல்ல, இவரும் மன்னரும் அப்படிதான். நான் வந்து உன்னை மன்னிச்சு விடுறேன், உன்னை வந்து நாடு கடத்திடுறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. உன்னை வந்து இந்த இடத்த விட்டு இந்த கிளம்பு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்புறம் வந்து அவன் வந்து சொல்றாரு, இல்ல நான் வந்து வந்துட்டேன், எனக்கும் ஒரு இடம் வேணும்ல அப்படின்ட்டு வந்து கேட்கிறான். அப்போ வந்து 5 இடம் வந்து கொடுக்குறாரு. என்னன்னா 5 இடம், மது, மாம்சம், மாது, தங்கம், சூதாட்டம். முடிஞ்சிருச்சு மாதாஜி. அதுதான் வந்து சொல்றோம். தங்கமும் வந்து கொடுத்தோம். இதோட வந்து அத்தியாயம் வந்து நிறைய பெறுகிறது. இதுதான் வந்து வெகுமதி வந்து கொடுக்கிறாரு. அவனை மன்னிச்சு கொலை பண்ணணும் அப்படின்னு இருந்தாரு. அதுக்கு வந்து அவன் சரண்டர் ஆயிட்ட அப்புறம் அவரு வந்து மன்னிச்சு வழி விடுறாரு. இப்ப வந்து 18வது அத்தியாயம் பண்ணோம். பிராமணனால் பரிச்சித்து சபிக்கப்படுதல். ஆமா, கோஸ்வாமி வந்து இத வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ரிஷிகள் கிட்ட எல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. சூத்த கோஸ்வாமி சௌனக ரிஷிகள் கிட்ட எல்லாம் வந்து இத பத்தி வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து அவர் கருப்பையில இருக்காரு பரீட்சித் மகாராஜா. அப்ப வந்து துரோணரோட பையன் வந்து அதை தாக்கப்படுறப்போ அவரு பகவானால காப்பாத்தப்பட்டாரு. அதுதான் ஃபர்ஸ்ட் அவர் சொல்றாரு, எப்படி அவர் காப்பாத்தப்பட்டாரு அப்படின்னு. அப்புறம் அந்த சமிக ரிஷியுடைய பையனால அவருக்கு சாபம் கிடைக்குது. சாபம் கிடைச்சாலும் அவர் வந்து கொஞ்சம் கூட பயப்படல, கலக்கமெல்லாம் வரல. நம்ம மேல இதுக்கு போறதுக்கு, பகவான்கிட்ட போறதுக்கு என்ன செய்யணும்ட்டு அவர் யோசிக்கிறாரு. அதாவது மெட்டீரியல் வேர்ல்ட விட்டுட்டு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போகணும். அதுல வந்து 7 நாள் வந்து சுவாமி சொல்றாரு. ஆமா, 7 நாள் வந்து எதுவுமே இல்லாம அப்படியே அந்த பாகவதத்தை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இவர் சுகதேவ கோஸ்வாமிக்கு சீடரா போய் சரணடைஞ்சிடறாரு. அப்புறம் அவர் சொல்றதெல்லாம் கேட்கிறாரு. ஆமா, இங்க வந்து கிருஷ்ணருடைய லீலையை பத்தி வந்து சொல்றாரு. சோ இந்த லீலையை வந்து ஏற்படுத்தினதே வந்து அவர்தான் அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பிளைன். ஸோ அந்த ரிஷிகள்லாம் வந்து அந்த சாபத்தை வந்து சொல்றாங்க. ரிஷிகள்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவருக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்து ப்ரே பண்றாங்க ரிஷிகள்லாம். அவருடைய இவரை வந்து யாரு, அந்த ஸ்ருங்கி இருக்காருல்ல, ஸ்ருங்கி வந்து சாபம் கொடுத்துட்டாரு இல்லையா. ஸோ அதனால அந்த ரிஷி வந்து பகவான்கிட்ட வந்து ப்ரே பண்றாரு. என் பையன் வந்து தெரியாம இந்த பிராமணர் வந்து அந்த ரிஷி, அந்த பிராமணர் வந்து என் பையன் வந்து தெரியாம வந்து அவருக்கு வந்து சாபத்தை கொடுத்துட்டா, அவனை வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணாம நீங்க தான் காப்பாத்தணும் அப்படிங்கிறதையே வந்து அந்த ரிஷி வந்து பகவான்கிட்ட வந்து ஒரு நல்ல அரசனாக இருந்தார் பரீட்சித் மகாராஜா. அதனால தானே அந்த ரிஷி வந்து சொல்றாரு, எப்பேற்பட்ட அரசன், சாதாரணப்பட்டவர் கிடையாதுப்பா, அவரை போய் நீ வந்து இந்த மாதிரி வந்து சாபத்தை கொடுத்துட்டியே அப்படின்ட்டு ரொம்ப வந்து வருத்தம். அடுத்தது வந்து கடைசி 19. அப்புறம் கிருஷ்ணர் வந்து இந்த
பூலோகத்துல இருந்து போன உடனே கலிபுருஷன் உள்ளார வந்துட்டாரு. ஃபுல்லா அவர் ஆக்கிரமிச்சுட்டாரு. அது ஏற்பாடு பண்ணிட்டது அவர்தான். அதான் அவரு முனி என்ன மக்கள் சொல்றாருன்னா குடியாட்சி சந்தோஷமாக வாழ முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா. அழி புகுந்தோம், அதனால சந்தோஷமா மக்கள் சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது சுகதேவ கோஸ்வாமி எப்படி அவதரித்தார் அப்படின்னு கடைசி இது சுகதேவ கோஸ்வாமி வருகை. அப்போ இவர் என்ன சொல்றாரு, பரீட்சித் மகாராஜ் அப்படியே ரொம்ப வருத்தப்பட்டு ஓடி வராரு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. நாம இப்படி எல்லாம் செஞ்சுட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாரு. நான் எனக்கு இதுக்கு மோட்சம் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. நேரம் இதுக்கு போறாரு, தன்னுடைய அரண்மனைக்கு போறாரு. தன்னுடைய பையனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிட்டு அவரு வந்துடுறாரு. எல்லாத்தையுமே திறந்துட்டு வந்துடுறாரு. அவரு ஃபாஸ்டிங் பண்றாரு. என்ன அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி நான் பண்ணிட்டேனே அப்படின்ட்டு எங்க பண்றாரு அப்படின்னா, கங்கக்கரையில போய் அவரு உபவாசம் இருக்காரு. அண்ட் அவர் டிசைட் பண்ணிட்டார், நான் பகவானுக்கு என்னுடைய சரீரத்தை நான் கொடுக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டாரு. ஸோ அதுக்கு முன்னாடி நான் என்னெல்லாம் தப்புகள் பண்ணியிருக்கனோ, இதுக்கு விமோச்சனம் எதுன்னா, நான் ஜாஸ்தி என்னோட லைஃப்ல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் இல்லை பகவானுக்காக. எனக்கு அவருடைய இதை பத்தி நான் நிறைய அருமை பெருமைலாம் நிறைய தெரியணும், அவருடைய லீலைகள்லாம் தெரியணும். அதனால எனக்கு நான் எப்படி நான் தெரிஞ்சுப்பேன் தெரியலையே அப்படின்னும் போதுதான் யார் வர்றாங்க, சுகதேவ கோஸ்வாமி. சுகதேவ கோஸ்வாமிய நமஸ்கரிக்கிறாரு. நமஸ்கரிச்சு அவர் சொல்றாரு, நான் ரொம்ப பாவம் பண்ணிட்டேன். நானு அந்த பாவத்துல நீங்க தான் எனக்கு விடுவிக்கணும் அப்படின்ட்டு உடனே கங்கை கரையில போய் உட்கார்ந்துக்கிறாரு. பகவான் முழுக்க தன்னுடைய ரியலைசேஷன் வந்துடுறது அவருக்கு. கங்கை கரையில உட்கார்ந்த உடனே அவர் ஒன்னொன்னா ரியலைஸ் பண்றாரு, நான் இந்த மாதிரி பண்ணிருக்கேனே. அப்போ முடிவு பண்றேன், நான் ஆன்மீகத்துல நான் பகவானுடைய சர்வீஸ்ல நான் ஈடுபடணும்னு இது பண்றேன். எல்லாத்தையும் விட்டுறாரு. எனக்கு எந்த இதுவுமே கிடையாது, இனிமேல் எனக்கு பகவானுடைய பாதம் தான் சரணாகதி அப்படின்ட்டு சொல்றாரு. அதுக்கு இவரு பரீட்சித் மகாராஜ், இவரு சுகதேவ கோஸ்வாமி ஹெல்ப் பண்றாரு. எல்லாருமே வராங்க. சுகதேவ கோஸ்வாமி அந்த இடத்துல முதலாக அவருக்கும் அவரும் பகவான்கிட்ட வேண்டிட்டு இருந்தாரு. நான் எல்லா பாகவதம்லாம் எல்லாம் எங்க அப்பா கிட்ட கேட்டுட்டேன். நான் ஆனா எனக்கு சொல்றதுக்கான வாய்ப்பே இல்லையே பகவானே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ட்டு கேட்கும் போதுதான் பகவான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பரீட்சித் மகாராஜாவுக்கு பண்ணினாரு. சோ இவர் ஓடி வரும்போது கங்கை கரையில பயன்படுத்திக்கிறாரு. ஆமா, அந்த சம்பர் அவர் பயன்படுத்தும் போது எல்லாருமே வராங்க. இப்போ சுகதேவ கோஸ்வாமி இங்க லெக்சர் கொடுக்கறாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னா, கங்கை கரையில கொடுக்கறாருன்னு தெரிஞ்சோன்னா எல்லாரும் ஓடி வந்தாங்க. ஓடி எல்லா முனிவர்கள் ரிஷிகள் எல்லாரும் ஓடி வராங்க. அவருடைய இது ஈவன் அவங்க அப்பா கூட வைபாயினர் கூட வர்றாரு. வேசர் கூட தன்னோட பையன் என்ன சொல்றான் அப்படின்ட்டு கேட்கணும்னு அவர் பையனுடைய இதை கேட்கறது ஒரு பெருமை தானே மாதாஜி. தன்னாலே சொல்லி கொடுக்கப்பட்டு அத பையன் திருப்பி சொல்லும் போது எவ்வளவு ஒரு ஆனந்தம். அந்த மாதிரி அவர் ஏற்பாடு பண்றாரு. சொல்லுங்க. நாரதர் கூட அங்க வராங்க. ஆமா, கத்ரி, சவணர், சரத்வன், அரிஸ்டேமி, பிருகு, வசிஷ்டர், பராசரர், விஸ்வாமித்திரர், அங்கிரிஷர், பரசுராமர், உதத்தியர், இந்திரபமர், வித்வாமர், மேததாநிதி, தேவலர், பரத்வஜர், கௌமரர், பிப்ளர், மைத்ரேயர், அவ்வர், அவரசர், கும்பயோனி, துவை பாயனர் மற்றும் மகாபுத்தர் எல்லாருமே, எல்லா நாரத மக்களும் நாங்க எல்லாருமே அவங்களுடைய லெக்சர் கேட்க வராங்க. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க சிவபெருமானே வர்றாரு மாதாஜி, சிவபெருமானே இவங்க எல்லாம் வர்றாங்க. அப்புறம் பிரம்மதேவர் அந்த
கங்கை நீரை எடுத்து அவர் கால் வழியா வருது அந்த சிவபெருமான் அதை எடுத்து அவர் கொடுத்து, அதாவது பரீட்சித்து மகாராஜ் கொடுத்து இது பண்ண சொல்றாரு, கால் அலம்ப சொல்றாரு. அது கங்கை நீரை கொண்டு வந்து அது வந்து உலகம் முழுவதையுமே அது சுத்தப்படுத்திடுது அந்த கங்கை. ஓகே, சோ அதுதான் வந்து இங்க மகாராஜா பரீட்சத்தை பத்தி எல்லாருமே வந்து புகழாரங்கள் வந்து சொல்றாங்க. அப்படி இருக்கு இல்லையா, அவர் வந்து எப்படி ஆண்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா முனிவர்கள் எல்லாமும் வந்து அவரை வந்து பிரைஸ் பண்ணாங்க. அதுவும் வந்து அந்த அத்தியாயத்துல வந்து அப்புறம் என்ன ஆறுது, எங்க போறாரு அவரு பரீட்சித் மகாராஜா? பூரணமாக விடுபட்டார். அவர் வந்து சுப்ரீம் பிளானட், அதான் பகவான் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அங்க வந்து கிளம்புறதுக்கு ரெடியா இருக்காரு. அந்த இடம் வந்து கம்ப்ளீட்டா எந்த ஜட கலங்கங்கள்லாம் இல்லாம எந்த ஒரு புலம்பலும் இல்லாத இருக்கக்கூடிய இடமாக அவர் வந்து செல்கின்றார் அப்படின்ட்டு வந்து மகாராஜ் பரீட்சித் வந்து இந்த 7 நாட்கள் அவர் அதுதான் நினைச்சு பாக்குறாரு. என்னால கொஞ்சமா இருக்கக்கூடிய எனக்கு இந்த தண்ணி தாகத்தையே என்னால தாங்க முடியாத நான் வந்து ஒரு சாபத்துக்கு உள்ளாயிட்டேனே, இந்த 7 நாளும் வந்து கண்டினியூஸா வந்து அந்த கதையை வந்து நான் கேட்கும் போது எனக்கு நானே ஆச்சரியப்படுறேன். எனக்கு வந்து கடைசியில எங்க போறாருன்னு சொன்னீங்க? சுப்ரீம் பிளானட், அதாவது பகவான் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறாரு. ஓஹோ, அதான் வந்து தண்ணீராக எடுக்கிறது அந்த இது கூட எனக்கு வந்து எந்த இதுவுமே இல்லாத எனக்கு வந்து கேட்க முடியும். ஏன்னா ஒரு க்ஷணம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவர் வந்து இது ஃபீல் பண்றாரு. நான் வந்து இந்த 7 நாளும் வந்து எனக்கு வந்து நான் ஃபுல்லா வந்து பகவானை பத்தியே தான் கேட்கணும் அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்க வந்து the moment there appeared the powerful son of Vyasadeva who traveled over the earth, this interest is satisfied with himself. He did not manifest any semblance of belonging to any social order or status of him. Surrounded with women and children, he does as if others have neglected. Son of Vasudeva. Bhagavan வந்து வராரு. The son of Vyasadeva. So 16 years old. அவர் வந்து அதுதான் வந்து இங்க வந்து அவருடைய எப்படி இருப்பாருன்னா அவரும் வந்து கலர் வந்து கருப்பா தான் வந்து இருப்பாரு. இது சுகதேவ கோஸ்வாமி அவரை வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா வந்து ஹவுஸ். இதோட முதல் கேண்டோ வந்து நிறைவு பெறுகின்றது. அடுத்தது வந்து நம்ம வந்து பிரபுஜி வந்து அடுத்த வாரம் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து கேண்டோ 1 முடிச்சிட்ட அப்புறம் கேண்டோ 2 தான் வந்து எதை பத்தி உருவானதெல்லாம் சொல்லுவாங்க. எப்படி பிரபஞ்சம் வந்தது, ஆமா காஸ்மிக் கிரியேஷன் பத்தி வந்து பிரபஞ்சம் வந்து காலம் பத்தி அதை பத்தி வந்து சொல்றதுதான் இந்த 2வது கேண்டோ. இதோட வந்து நிறைவு. யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க கேட்கலாம். மதாஜி, இந்த நாள நிறைய விஷயங்கள் நிறைய இது நீங்க நிறைய சொன்னீங்க. எல்லாருடைய சார்பாகவும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்கள் நல்ல முறையில சொன்னதுக்கு எல்லாருடைய சார்பாகவும் நான் உங்களுக்கு என்னுடைய பெரிய அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதை நான் தெரியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது அப்பப்ப சாண்டிங் பண்ணவும் ஒரு வாய்ப்பு கொடுத்து அதுக்காக ஒரு தேங்க்ஸ். தேங்க்யூ. சோ क्वेश्चंस மாத்திரம் அந்த கேக்குறனால எழுதிட்டோம் மாதாஜி, எழுதி வச்சிட்டோம். அதுக்கு ஆன்சர் பார்த்து எழுதிடுறோம். 6 क्वेश्चंस சொல்லல நான் 6 क्वेश्चंस சொல்லல நான் அத்தியாயத்துல யாரெல்லாம் வந்து எல்லா நாலேஜும் இருக்கு பகவானுடைய பத்தி வேத நாலேஜ் பத்தி நிறைய கம்ப்ளீட்டா வந்து இருக்கக்கூடியவர்களை நம்ம எப்படி கூப்பிடுவோம்? ஏன்னா இதுவே வந்து என்ன அப்படின்னா இந்த புக்கே இதை பத்தி என்ன மாதாஜி நீங்க கேக்குறது
நாம படிக்கக்கூடிய இந்த புக்கு எதை பத்தி, யார பத்தி? ஆண்டவனை பத்தி, கிருஷ்ணரை பத்தி, பரமபுருஷர், பரமபுருஷர் கிருஷ்ணர், பாகவதர்கள் பத்தி. அது மூலமா நம்மளுக்கு வந்து பகவானுடைய பெருமைகள் வந்து தெரியும். பாகவதர்கள், அதெல்லாம் இந்த பேர் வந்து பாகவதம். ஆமா, நான் அவங்க எல்லாம் பாகவதம் அப்படின்றது பாகவதர்களை பற்றி. பாகவதம் அவங்கள பத்தி வந்து சொன்னாதான் அவங்க வந்து தன்னுடைய அருமை இப்ப வந்து பரீட்சித் மகாராஜ பத்தி ஏன் சொல்லணும் அப்படின்னா, பரீட்சித் மகாராஜுக்கு எவ்வளவு வந்து அவர் வந்து கருணை பிழிஞ்சிருக்காரு அப்படின்றது அவர் வந்து எடுத்து சொல்றாரு. அதே மாதிரி சுகதேவ கோஸ்வாமிக்கு எப்படி வந்து அவர் வந்து பகவான் வந்து கருணை புரிஞ்சிருக்காரு. அதனால்தான் அவரை வந்து பாகவதத்துக்கு வந்து பாகவதம் வந்து வெளியில கொண்டு வர முடிஞ்சது. இல்ல அப்படின்னா அவருடைய முடிஞ்சது. அதுதான் வந்து பாகவதர்கள் பத்தி வந்து சொல்றாரு. சோ அவர் வந்து தன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்றாரு. பகவான் ஆரம்பிக்கிறதே வந்து ஒரு 4 ஸ்லோகத்துல தான் ஆரம்பிக்கிறாரு. அது வந்து 2வது கேண்டோல வந்து வருது. இந்த சத்துர்ஸ்லோகி அப்படின்றது ஆரம்பம். இந்த சத்துர்ஸ்லோகி தான் வந்து ஆரம்பமே. பகவான் வந்து ஆரம்பிச்சுறாரு அவரு. அதுக்கு அடுத்ததுதான் வந்து எல்லாருமே வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து இங்க வந்து ஷேர் பண்றாங்க. பிரம்மா வந்து தன்னோட இது வந்து ஷேர் பண்றதுதான் வந்து பகவானுடைய அருமை பெருமைகள்லாம் தெரியணும் அப்படின்றத பிரம்ம சமயத்தையா வந்து பத்ம புராணத்துல வந்து சிவபெருமானோட அங்க வந்து சொல்றது வந்து இந்த பாகவதம் வந்து எல்லாருடைய எக்ஸ்பீரியன்ஸை இதுல வந்து சம்மப் பண்ணி வந்து கொடுக்கறதுதான் வந்து அவங்க எல்லாருமே என்னன்னு சொல்றது, யாரு மகாபாகவதர்கள் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லலாம். ஆனா ஒரு இடத்துல கூட பாகவதர்ங்கிற அந்த பரமபுருஷர் அப்படின்ற ஒரு இதுதானே வருது மாதாஜி. பகவான் அவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல, சௌக்கிய முனிவர்கள், அந்த நாரதர் எல்லாமே வர்றாரு அந்த இடத்துல. சொல்றாங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது. சொல்றது யாரு? பகவானை பத்தி நம்ம எப்படி சொல்ல முடியும்? நீங்க உங்களுக்கு கம்ப்ளீட்டா பகவானை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னா நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? யாரெல்லாம் அதனாலதான் வந்து பிரம்மனை அறிந்தவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து வேதங்கள் அத்தனையும் வந்து வேதங்கள் உபனிஷத்கள் அத்தனையும் வந்து படித்தவர்கள் தான் மகாபாகவதர்கள் பாகவதர்கள் அப்படின்ட்டு வந்து. முதல் குருவே பரமபுருஷர் தானே நமக்கு முதல் குரு. ஆதிகுரு, அதனால அவர் பேர் வந்து ஆதிகுரு. அவர் வந்து ஆதிகுரு அப்படின்ட்டு வந்து ஆதிகுரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பரிஷித் மகாராஜா மூலமா தான் நம்மளுக்கு இந்த பகவத்கீதைன்றது எல்லாரும் தைரியமா சொல்லலாம். பரிஷித் மகாராஜா இல்லைன்னா நம்மளுக்கு இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. சுகதேவ கோஸ்வாமி எத்தனை நாள் வந்து வீட்டுல இருந்தாரு? ஒரு நாள் கூட இல்ல. அவங்க அம்மாவோட கருவுல இருந்தாரு. பிறந்த உடனே காட்டுக்கு போயிட்டாரு. இப்ப வந்து இந்த நம்ம வந்து இந்த 1வது கேண்டோல வந்து ஒரு சன்னியாசியாக இருக்கக்கூடியவர் ஒரு வீட்டில் எத்தனை நாட்கள் இருக்க முடியும் அப்படின்ட்டு கேட்க. ஒரு வேளைதான், அவர் அந்த நேரம் தான் இருக்க முடியும். அவருக்கு உணவு கிடைச்சதும் போயிடும். ஒரு நாள் சன்னியாசின்றது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பால் கறக்குறாங்க இல்லையா, அந்த நேரம் தான் இருக்க முடியும். ஒரு பசுவின் மடியில் பால் வந்து ஒரு கிரகஸ்தர் வீட்டுல இருக்கணும். சுகதேவ கோஸ்வாமியோட இது அவருடைய பாடி கன்ஸ்ட்ரக்ஷன், கலர் அதெல்லாம் வந்து யாரை ஒத்து இருக்கின்றது? பகவான் கிடையாது. சுகதேவ கோஸ்வாமி எப்படி கிளியார்? அவர் முன்னாடி பகவான் அவர் வந்து கருப்பா இருக்காரு, வைப்பாயனர் அவர் வந்து கருப்பா இருக்காரு இல்லையா, அதனால அவரு கிருஷ்ணருடைய இத வந்து கலரை வந்து ஒத்துருக்காரு அப்படின்ட்டு வந்து அவருடைய கைகள் அந்த கண்கள் எல்லாமே வந்து அவரை போலதான் இருக்கும். அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க. சோ இதோட இந்த அத்தியாயம் வந்து நிறைவு பெறுகின்றது. வாஞ்ச கல்பதருபேஷ கிருபா சிந்தேவ ஜெய பதினாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. யாரோ ஒரு கீர்த்தன் பாடுங்க, யார் பெரியதோ ஒரு கீர்த்தன். பிரேமா மாதாஜி பாடுறாங்களா? என்ன மாதாஜி? ஜீவ ஜாகோ. யார் மாதாஜி? ஜீவ ஜாகோ பாடுவல. பாட்டுமா பாடுறேன், இருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன். जीवी जागो गौर चंद बोले, जीवी जागो गौर चंद बोले, कोटा निद्र जाओ माया पिशासीर कोले, कोटा निद्र जाओ माया पिशासीर कोले, जीवी जागो गौर चंद बोले, बजी बोलिया संसार बितारे, बजी बोलिया संसार बितारे, बोलिया रोहिलो तुमी अवैध्यारे बारे, बोलिया रोहिले तुमी अवैध्यार बारे, तोमरो लोईटी हमें कैनो अवतारा, हमें बिना बंधु आरा के अचे तुम्हारा, हमें बिना बंधु आरा के अचे तुम्हारा, जीवी जागो गौर चंद बोले, इनची औषधी माया नसीबार लागी, हरि नाम महा मंत्रा लो तुम्ही मागी, इनची औषधी माया नसीबार लागी, हरि नाम महा मंत्रा लो तुम्ही मागी, भक्ति विनोदा प्रभु चरणे परिया, से हरि नाम मंत्रा लोइलु मगिया, से हरि नाम मंत्रा लोइलु मगिया, जीवी जागो गौर चंद बोले, कोटा निद्र जाओ माया पिशासीर कोले, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा Hare Krishna Hare Krishna. Hare Krishna. நல்லா இருக்கு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நல்லா இருந்தது மாதாஜி. மெலோடியா ரொம்ப நல்லா இதுல இல்லையே, இன்டெக்ஸ்ட்ல இல்லையே, கேகே சாங்ஸ்ல.